ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மேட்ச் தி ஹெட் பிளாகர்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஃபுட் அண்ட் கேம்ஸ்னு இன்னொரு சேனல் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து முதல் க்ரியேட் பண்ணோம். அந்த சேனலை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சேனல் பற்றி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் நம்ம வந்து ஒரு கேம்ஸ் வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். அதுக்கு பொருள் வாங்குறதுக்காக நம்ம ஒரு 1 கிலோமீட்டர் 1/2 கிலோமீட்டரோ 1/4 கிலோமீட்டரோ நம்ம வந்து நிறைய தூரம் ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த இடத்துல நிறையா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியெல்லாம் நிறையா இருக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் வந்து ஒரு 90 100 அதுக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த காசை வச்சுட்டு நம்ம போய் வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு அப்புறம் திருப்பி அங்கே விளாட்றதுல நம்ம கொஞ்சம் இது வந்து ஸ்பீடாக போட்டு அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோக்கான லிங்க், அந்த கேம்ஸ் ப்ளே பண்ணுற இந்த வீடியோக்கான லிங்க். அது என்ன கேம்னா, இந்த நிறைய பொருளில் ஒரு டேபிளில் வச்சுருப்பாங்க. ஒரு ரிங்கு மாதிரி ஒரு 3 ரிங் கொடுப்பாங்க. அந்த நிறையா எக்ஸிபிஷன்லாம் போனீங்கன்னா வாயெல்லாம் குழந்தை ஃப்ரெண்ட்ஸ். அந்த எக்ஸிபிஷன்லாம் போனீங்கன்னா இப்படி வீசுகிற மாதிரி இருக்கும். வீசினா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வந்து விளாட போகிறோம். இந்த இப்படி தூக்கி வீசுவோம், அது வந்து எதில் போய் லாக் ஆகுதோ அந்த பொருள் வந்து நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி விளாட போகிறோம். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம 2 சேனல்லையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை டிங்குன்னு அடிச்சு விட்ருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கையை தாப்பா வச்சுட்டோம், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்கோம். நம்ம வந்து ஸ்டெப்ஸ் இறங்கிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உட்காந்து சக்கிட்டு வருவேன் நல்லா எங்கள் வீட்டில். இப்போ நம்ம கூட விளாட்றவரு நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு அண்ணா தான் நம்ம கூட வந்து இப்போ விளாட போகிறாங்க. அந்த அண்ணாவுக்கு வந்து இப்போ கிளாஸ் இருக்குது. இந்த டைமில் போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இன்சைட் போகணும். அப்புறமே இன்னொரு பொருளுக்காக நம்ம அந்த சைட் போகணும். அந்த பொருள் வந்து இந்த கடையிலேயே இருந்துச்சுன்னா நம்ம வந்து இங்கேயே நம்ம வந்து எல்லாத்தையும் வாங்கி கேம் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. எனக்கு வந்து இங்கே நிறைய நாய் இருக்கும். அதனால நான் பிஸ்கெட் போட்டு நான் செல்லமாக்கி வச்சுருக்கேன். அதுவும் இந்த வீட்டில் ஒரு நாய் இருக்கும். அது வந்து என்னென்னா நீ பார்த்தாலே குலைச்சி அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேர்னிங் ரொம்ப டேஞ்சரஸ், எல்லாம் இடிக்கிற மாதிரியே கிட்டா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ரோடுக்கெல்லாம் போகும்போது பார்த்து போங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நம்ம வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நிறையா வீடு இருக்குது. பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எத்தனை தடவை வந்தாலும் இந்த வழியில் வர எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே வர வழி நிறைய ஆடு மாடு எல்லாமே வரும். நாங்கள் வந்து எங்கே இருக்கோம், கரெக்டாக கோயம்புத்தூரில் பெருநாயக்கன் பாளையத்தில் வந்து இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே போனோன்னா அது வந்து நான் இன்னொரு சில நாள் கழித்து நான் நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே போயிட்டு இருந்தோன்னா அந்த மலையெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ரோடு இருக்கும், பாலமெல்லாம். அந்த கோவிலில் நம்ம வந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவை நான் வந்து லேட்டராக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து இந்த கடைக்கு வந்துட்டோம். அப்புறம் அங்கெல்லாம் நிறையா கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கலாம். இங்கே ஏதாச்சும் நோ ரூல்ஸ் பிங்கோ பாக்கெட் அந்த மாதிரி இருக்குது. நான் எதுக்கு இப்போ நம்ம வந்து இவங்கிட்ட தான் வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணுவி. வந்து நம்ம நோ ரூல்ஸ் வாங்கலான் இருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சிலதெல்லாம் வாங்கலான் இருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறதெல்லாம் வாங்கலான் இருக்கோம். ஆண்டி இந்த வீல் சிப்ஸ் கொடுத்துருங்க ஆண்டி. 1 இது இல்லை ஆண்டி, அந்த ஆனியன் சிப்ஸ் மாதிரி இருக்குல்ல, ரிங் சிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ஆண்டி? 5 ருபீஸ். டோட்டலாக சேர்த்து 10 ருபீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ எங்களுக்கு காசு கொடுக்குறேன். ஆண்டி ஏதாவது பேக் மாதிரி எதுவும் போட்டுருங்க. கிட்டு பேகு கிட்டு இதெல்லாம் உள்ளே போடுறதுக்கு.
நம்ம வந்து வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இன்னொரு கடைக்கு போகலாம். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும், நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்குன்னு. ஆனால் அதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த பழைய இந்த கடைக்கு வந்து நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து அந்த கடையில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அவங்க வந்து அவங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லாததுனால நீ ஏதோ நியூஸ் சேனலில் போட போகிற அது இதுன்ட்டு அவங்க வந்து வேணான்ட்டாங்க. இப்போ நம்ம வந்து வேறு கடைக்கு போகலாம். சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன். நம்ம கடையில் பார்க்க எல்லாமே நம்ம வந்து இப்போ நம்ம விளாட்றதுக்கு நம்ம வந்து ஏதோ உருப்படியாக சாப்பிட ஏதோ கடலை பருப்பி அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால நான் வந்து வேறு கடைக்கு போகலான் இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஓடலாம். கொஞ்சம் எங்கள் வீடு வரைக்கும் இந்த வழி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இன்னொரு கடைக்கு போகலாம். இன்னைக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கும். நான் இப்போ வந்து என்னோடய சைக்கிள் இருந்து தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் என் சைக்கிள் வந்து எங்கள் அண்ணா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எங்கள் அண்ணா 12th படிக்கிறான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஸ்ட்ரீட்டு. இந்த ஆண்டி எங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. சும்மா தலையாட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த வீடிகிட்ட இந்த வெள்ளை கலர் வீடிகிட்ட போக பயமாக இருக்கும். அங்கே ஒரு பொமேரியன் இருக்கும், அது பேர் டிங்கு. எல்லாம் ரோட்டில் போகிறவங்க வரவங்கலாம் நம்மளையே தான் பார்க்குறாங்க. என்னடா ஃபோனை கையில் வச்சுருக்கான். ஆனால் அதெல்லாம் பார்த்தா யூடியூப் பண்ண முடியாது. அவ்வளோ இதை தாண்டி நான் வந்து யூடியூப் பண்ணுறேன். அதுக்காக எனக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன லைக், ஒரு லைக் இஸ் ஈக்குவல் டு ஒரு சின்ன மோட்டிவேஷன், ஒரு சப்ஸ்கிரைப் இஸ் ஈக்குவல் டு ஒரு பெரிய மோட்டிவேஷன். என் காய்கறி கடை இருக்குது. எல்லாமே 10 ரூபா தான், ரொம்ப சீப்பாக இருக்கும். ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் கோவிலில் ஆனால் நம்ம என்ன காய்கறி சமையலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து போகிறோம். அதனால் நம்ம ஃபேன்சி ஸ்டோரு எல்லாம் பெரிய மளிகை கடை அந்த மாதிரி எல்லாம் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு சின்ன விசிட் மாதிரி எங்கள் அம்மாவையும் போய் பாட்டு வந்தாரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேலஞ்ச், அதாவது இந்த கேம் விளாட்றது வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியாது சொல்லிட்டு என்னென்ன பொருளாம் வாங்கியிருக்கேன்னு காட்டு மட்டும் வந்துடலாம். வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து கிரிக்கெட்டெல்லாம் ஆடுவோம். வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாதாரண ஃப்ரெண்ட்ஸ். இன்சைடு அந்த வித்யாலயம் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வித்யாலயம் ஸ்கூலோட இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். அது 450 ஏக்கர் என்னமோ வச்சு கட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஒரு அண்ணாங்கெல்லாம் வந்து தம்பி யூடியூப்பில் போடுறதா தம்பி அப்படின்லாம் கேட்டு தான் போனாங்க. முன்னாடிக்கு சும்மா தலையாட்டிட்டு போயிட்டு இங்கே கூட முன்னாடி வந்தாங்களே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த கடையில் நிறையா பேர் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த கடைக்கு போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கார் நிற்கிது. அது ஜஸ்ட் மிஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் இந்த மாதிரி போகும்போது பார்த்து போங்க. அவங்க வந்து சைடில் வந்து ஏன் தம்பி இடிச்சா அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணி விட்டுருவாங்க. கேமரா ரொம்ப ஷேக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் விஆர், அதாவது வாட்சிங் விஆர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் இந்த வாட்சிங் விஆர் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அண்ணாங்க தான் வந்து ரவுஸ் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த கடைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த கடை தான். அங்கிள் இந்த 5 rupees டைரி 10 rupees டைரி மில்க் வந்து 5 ஸ்டார் ஒன்று கொடுத்துருங்க அங்கிள். 10 rupees டைரி ஒன்று 5 ஸ்டார். இது வந்து நம்ம இதில் 15 rupees ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வேறு
இந்த லெட் பென் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரில. நான் அந்த ஸ்பின்னர் நல்லா இருக்குமாண்ணா அந்த இடத்துல? இதோ இந்த ஸ்பின்னர் அது எவ்வளோண்ணா ஒன்று? 10 rupees. அது ஒன்று கொடுத்துருங்க. சும்மா வச்சு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது 15 25 ஆச்சு. ஸ்டேஷ்னரிஸில் வந்து பார்த்தோம்னா வேறு என்ன வாங்குறதுன்னு நம்மளுக்கு வந்து தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஃபீல் எப்படி அங்கிள் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து இது ஒன்று எடுத்துருக்கோம், இது ஒன்று, அப்புறம் இந்த ஸ்பின்னரு 15 rupees தான். இது 15 rupees. இது சேஞ்ச் பண்ணிக்கலாமா அங்கிள்? அந்த சேஞ்ச் பண்ணுறது தனியாக இருக்கா? நீங்கள் வந்து யூஸ் பண்ணாது நீ இந்த டைப்பில் வந்து இது போட்டுக்கலாம். புரியல அங்கிள். என்னப்பா? புரியல. இங்க் ஃபில் பண்ணிக்கிறதா? இப்போ வந்து இது 10 15 25 35 40 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே இருக்க 20? ஐயோ காசு பரவாயில்ல அங்கிள். அங்கிள் இந்த 50 rupees. 50 rupees நான் கொடுக்குறேன், சேஞ்ச் தரேன். நம்ம வந்து மிச்சம் 20 ரூபா இருக்குது. அது அப்படியே நம்ம இந்தியாவில் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ 30 ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இந்த பொருள்லாம் இந்த பேக்கை கொடுத்து இந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஓகே அங்கிள். இந்த பேனா, இந்த ஸ்பின்னர், அப்புறம் இந்த 5 ஸ்டார், இந்த கேட்பெரி. இப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ பொருள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் நம்ம வந்து வீட்லேயும் நம்மக்கிட்ட சில பொருள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போய் நம்ம அம்மாவை ஒரு விசிட் பார்த்து வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நம்ம அம்மா வந்து கடையில் தான் இருக்காங்க. நம்ம வந்து கடை வரைக்கும் போகலாம். யாருக்காச்சும் இங்கே கோயம்புத்தூரில் எங்கேயாச்சும் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் எங்கள் கடையோட நம்பர் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த டென்ட்டு, இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் டென்ட்டு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூ கலர். இந்த டென்ட்டு, டேபிள், சேரு, அந்த எல்லா பொருளுமே நம்ம வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபங்க்ஷன் டேஸ்க்கு மட்டும். இந்த ஃபங்க்ஷன் டேஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அந்த கருப்பு நாய் வேறு அங்கேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எப்படியோ போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வண்டி இங்கே தான் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கடை. ஸ்ரீ விஷ்ணு பிரியா சமையல் பாத்திர கடை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கடை. இந்த சேலஞ்ச் செய்கிறான்ல, இந்த சேலஞ்ச் ஒன்று செய்கிறான்ல, அதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டேன். 50 ரூபாயாச்சு. வச்சு தான் யூடியூப்பில் பண்ண போறியா? ஆமாம். இந்த இல்லை அந்த ரிங்கு மாதிரி வீசினா எதில் விழுதோ அது வந்து அவங்க எடுத்துக்கணும். அந்த மாதிரி அதை வச்சுட்டோம்னா சேலஞ்சு சாப்பிட்றதுக்குன்னு நினச்சிட்டு இது எதுக்கு வாங்கினேன்? சரி சேலஞ்ச் பண்ணிட்டு நான் ஜெயிச்சேன்னா நம்ம சாப்பிட்லாம். இல்லை நவீனனை ஜெயிச்சாங்கன்னா நவீனனாவும் நானும் ஷேர் பண்ணிப்போம். நான் இப்போ உடைக்க போகிறேன். இப்போ உடைக்க போறியா? போ, நான் கஷ்டப்பட்டு கடை வரைக்கும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். போ. ఏంటో ఏమేమో ఇట్లా సెలవు చేసి తీసేవు. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த பெல் ஐகானை டிங்னு அடிச்சு விட்டுருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரும். பை பை.